எஸ் ரவிக்குமார் படம்னா சும்மாவா? எப்படியா அந்த சான்ஸ வாங்கிடணும் மச்சான். மச்சான் நீ இதெல்லாம் தெரிஞ்சு பேசுறியா தெரியாம பேசுறியா? அவர் என்ன நம்ம டிராமா ட்ரூப் மௌலி நினைச்சியா ஈஸியா ஏமாத்தி ஹீரோ சான்ஸ் வாங்குறதுக்கு? அதுல ஒரு பிரச்சனை வேற இருக்குடா. என்ன பிரச்சனை மச்சான்? அங்கெல்லாம் போனா நடிக்கணும். டேய் உனக்கு லவ்ஸே ஒழுங்கா வரல, நீ எப்பறம் ப்ளவுஸ் போட்டு நடிப்ப? ஆமாடா, எனக்கு லவ் சீன் ஒழுங்கா நடிக்க வரல. ஏன் டிராமால ஒரு மூஞ்சி அதெல்லாம் பார்த்தா எப்பறம் லவ் வரும்? அதெல்லாம் ஒரு ஃபீலிங் மச்சான். லவ் ஃபீலிங்லாம் வரணும்னா அந்த மாதிரி ஒரு பொண்ணு முன்னாடி நிக்கணும். அந்த மாதிரி பொண்ணா? டேய் எந்த மாதிரி பொண்ணுன்னு கேட்டேன்டா. அதான்டா பார்த்தா ஃபீல் ஆகுறது, அப்படியே அம்பு வந்து குத்துறது, லவ் ஆகுறது, அந்த மாதிரி. போச்சு, லூஸ் ஆயிட்டான். நம்ம வாழ்க்கையில என்னைக்கு அந்த மாதிரி பொண்ணெல்லாம். அப்போ சில்லன்னு ஒரு காத்து வந்து உன் மேல அடிக்குது, ஏதோ வந்து உன்னை தாக்குற மாதிரி ஒரு ஃபீலிங். நீ பாக்குற இடம்லாம் அங்கங்க லவ் சிம்டம்ஸ்.